ஓகே காய்ஸ், ஹாய். ஸோ ஒரு பயங்கரமான பாலி ஸ்விங் வீடியோவை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிண்டாமணி வால்கனோ வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ செம்ம டயர்டாக இருந்தாலும் காலையில் போட்டு மேக்கப் அவ்வளோ தீவிரமாக பண்ணிட்டு கார்லேயே ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடுச்சு. இதுதான் எங்கள் ஃப்ரெஷ்னஸ்ங்க, வேறு வழி தெரியல எங்களுக்கு. இவ்வளோ டயர்ட்னஸ்ஸை எப்படி கவர் பண்ணுறதுன்னு. பட் இப்போது அந்த வே போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது வியூ, போகிற வியூவே. அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, பாய்.